ஏண்டா சானா பள்ளியில் நீங்கள்லாம் வந்து என் ஜாதியை பற்றி பேசுகிற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளுங்க. ஏண்டா பம்பாயில் போய் ஓடி ஒழிஞ்ச நாயி அந்த ராக்கெட் ராஜா, அவனுக்காக நீங்களே டிக்டாக் போடுறீங்க. எங்கள் அண்ணன் பசுபதி எப்பயுமே கெத்து தான்டா, தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் செத்தாடுறா, முடிஞ்சால் அவனை வந்து தமிழ்நாட்டில் இருக்க சொல்கிறான் 30 நாளைக்கு வச்சு கொத்துற மலையை மட்டும் பாடுறா. என்ன சொன்னீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற மெட்டல் வேறு எங்கிட்ட இருக்கிற மெட்டல் வேறையா? எங்கிட்ட இருக்கிற மெட்டல் ரொம்ப தேவலடா, எங்கிட்ட இருக்கிற கையு போதும்டா உன் சமூகத்தை அழிக்க. ஏடா சாணா நாடா பாடல, என்றைக்கிடா நான் என்றைக்கிடா சாணா வந்து நாடா வந்தீங்க ஐயா? காமராஜ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் நாடா, அதுக்கு முன்னாடி சாணாந்தான். சக்களியை தொட்டால் தான் திட்டு, சாணா நான் பார்த்தா வித்துட்டா சாணா பாடல்களை கொன்றுவோம் என்னைக்கா இருந்தாலும். பார்த்து நாடார் சமுதாயம் ஃபுல்லாக உண்மையில கொலை விஜயம் கண்ணில் கண்ட மாட்டாத. நீ என்னமோ நீ அப்புறம் எப்பா எங்களுக்கு குடிக்க தெரியாதா? நீ அப்புறம் இது எப்படி தெரியாது? தெரியாதா? அண்ணன் ராக்கெட் ராஜா சொல்றத கட்டுப்படுத்தி நாடார் சமுதாயம் அத்தனை பேர் இருக்கும். அவர் கண்ணை காமிச்சா போதும். மெட்டீரியல் வேற ஏதாவது சொன்னீங்க, எங்கிட்ட உள்ள மெட்டீரியல் உங்க கை வந்து அவ்வளவு பெருசா? எல்லாரும் சாமியா பாக்குறீங்க, அன்னைக்கு தெரியாதனமா தண்ணிய போட்டுட்டு நான் தெரியாதனமா பேசிட்டேன். எல்லாரையும் நீ மன்னிச்சுங்க, இனிமேல் எக்காலத்தையும் எந்த காலத்துலயும் இந்த மாதிரி என் தப்பு எப்பயுமே பண்ண மாட்டேன். எல்லாரையும் நீ மன்னிச்சுங்க, உன்னை சாமியா நினைச்சு கையெடுத்து கும்பிட்றேன். எல்லாரையும் நீ மன்னிச்சு என்னை இந்த இதுலேருந்து என்னை விடுபடுங்க. அண்ணா ராக்கெட்ராஜ் அண்ணா என்னை மன்னிச்சுங்கண்ணா, நீங்களாம் பெரிய கடவுள் மாதிரி, நான் தெரியாதனமா சின்ன நான் ஒரு தெரியாமல் பேசிட்டு நான் மன்னிச்சுக்கோங்கண்ணா, இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேண்ணே, மன்னிச்சுக்கோங்கண்ணா. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் கையை கட்டி போடுவாண்ணாச்சி? சும்மா இருந்தால் சேர்ந்துட்டு தான் இருப்பான், ஜீவி தண்டா தான் சரியா வரும். வெளியூர்ல படிக்க வைக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஆச்சு அண்ணாச்சு, படிப்பை தூரம் எறிஞ்சிட்டு அவனோட வெட்டி எறிஞ்சிருவோம். ஒரு பயம் சொல்ல இருக்க மாட்டான்.